அப்படின்னு எனக்கு தெரியல. எங்கே போனாலும் விட மாட்டானுங்கண்ணா. நம்ம அவனை சாவச்சிடலாண்ணா. உனக்கு ஒரு நாள் டைம் கொடுத்துடக்கூடாதுல்ல. நான் உனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கேன், கொடுத்துருக்கேன், மன்னிச்சிருக்கேன். அந்த நன்றிக்காக என்ன விடு. என் இடத்துல நீங்கள் இருந்தா விடுவீங்களா? வர சொன்னீங்களா? நீயாடா போட்ட? நான் இல்ல நீயா போட்ட? நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியலண்ணா. நான் அது வரை நான் போடலண்ணா. ஆமாப்பா, நீ போட.